திருவழிபாடு ஆண்டின் பொதுக்காலம் 24ஆம் வாரம் சனிக்கிழமை காலை புகழ் மாலை. ஆண்டவரே, எங்கள் இதழ்களை திறந்தருளும், நாங்களும் உம்மை புகழ்ந்திடுவோம். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல் இப்போதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அல்லேலூயா. அழைப்பு பல்லவியும் அழைப்பு திருப்பாடலும். ஆண்டவரது குரலுக்கு செவி கொடுத்து அவரது அமைதிக்குள் நுழைவோம். ஆண்டவரது குரலுக்கு செவி கொடுத்து அவரது அமைதிக்குள் நுழைவோம். வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவர் திருமுன் நன்றியுடன் செல்வோம். புகழ் பாக்களால் அவரை போற்றி அகமகிழ்வோம். ஏனெனில் ஆண்டவர் மாண்புமிகு இறைவன், அனைத்து தெய்வங்களுக்கும் அனைத்திற்கும் மேலான பேரரசர். பூவுலகின் ஆழ்பகுதிகள் அவர் தம் கையில் உள்ளன. மலைகளின் கொடுமுடிகளும் அவருக்கே உரியன. கடலும் அவருடையதே, அவரே அதை படைத்தார். உலர்ந்த தரையும் அவர் கைகளை உருவாக்கின. வாருங்கள், தாழ்பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம். அவரை நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள். நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள். இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அன்று மெரிபாவிலும் பாலை நிலத்தில் மாசாவிலும் செய்தது போல் உங்கள் இதயத்தை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள். அங்கே உங்கள் மூதாதையர் என்னை சோதித்தனர். என் செயல்களை கண்டிருந்தும் என்னை சோதித்து பார்த்தனர். 40 ஆண்டளவாய் அந்த தலைமுறை எனக்கு வெறுப்பூட்டியதால் நான் உரைத்தது. அவர்கள் உறுதியற்ற உள்ளம் கொண்ட மக்கள், என் வழிகளை அறியாதவர்கள். எனவே நான் சினமுற்று, நான் அளிக்கும் இளைப்பாற்றியின் நாட்டிற்குள் நுழையவே மாட்டார்கள் என்று ஆணையிட்டு கூறினேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்போதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆண்டவரது குரலுக்கு செவி கொடுத்து அவரது அமைதிக்குள் நுழைவோம். ஆண்டவரது குரலுக்கு செவி கொடுத்து அவரது அமைதிக்குள் நுழைவோம். பாசுரம். மீண்டும் மற்றொரு நாளிதோ விடிந்தது. ஆண்டவன் புகழை ஆர்வமாய் பாடி நிறைந்த உளத்துடன் உயர்ந்த குரலில் கிறிஸ்துவை போற்றி நன்றி நவில்வோம். அவர் வழியாகவே அனைத்தும் உண்டாயின. அவரே இரவையும் பகலையும் அமைத்தார். அவரே நமக்கு உண்மை ஒளியாம். அவரே நமக்கு நிலையான ஒளியாம். நேயரம் வேண்டலேற்பீர் தந்தாய். உயர்நிலை வீற்றிருக்கும் மகனும் அச்சம் அகற்றும் ஆவியருடன் இச்சகம் என்றும் ஆளுகவே. ஆமேன். உன்னதரே, உமது திருப்பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பை எடுத்துரைப்பது நன்று. உன்னதரே, உமது திருப்பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் எடுத்துரைப்பது நன்று. ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று. உன்னதரே, உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது சொல்லுறுதியையும் 10 நரம்பு வீணையோடும் தம்பூரு சுரமண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று. ஏனெனில் ஆண்டவரை உம் வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தீர். உம் செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன். ஆண்டவரை, உம் செயல்கள் எத்துணை மேன்மையானவை. உம் எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை. அறிவிலிகள் இவற்றை அறிவதில்லை. மூடர் இவற்றை உணர்வதில்லை. பொல்லார் புல்லை போன்று செழித்து வளரலாம். தீமை செய்வோர் அனைவரும் பூத்து குலுங்கலாம். ஆனால் அவர்கள் என்றும் அழிவுக்கு உரியவரே. நீரோ ஆண்டவரை என்றுமே உயர்ந்தவர். ஏனெனில் ஆண்டவரை உம் எதிரிகள் அழிந்தே போவார்கள். தீமை செய்வோர்கள் அனைவரும் சிதறுண்டு போவார்கள். காட்டெருமின் வலிமையை எனக்கு அளித்தீர். புது எண்ணெயை என்மேல் பொழிந்தீர். என் எதிரிகளின் வீழ்ச்சியை என் கண்கள் கண்டன. எனக்கு எதிரான பொல்லாக்கு நேரிட்டதை என் காதுகள் கேட்டன. நேர்மையாளர் பேரெச்சென செழித்தோங்குவர். லெபனோனின் கேதுருவென தலை தோங்குவர். ஆண்டவரின் இல்லத்தில் நடப்பட்டோர் நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவர். முதிர் வயதிலும் அவர்கள் கனி தருவார்கள். செழுமையும் பசுமையுமாய் என்றும் இருப்பார்கள். ஆண்டவர் நேர்மை உள்ளவர். அவரை என் பாறை. அவரிடம் அநீதி ஏதுமில்லை என்று அவர்கள் அறிவிப்பார்கள். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்போதும் எப்போதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். உன்னதரே, உமது திருப்பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பை எடுத்துரைப்பது நன்று. உன்னதரே, உமது திருப்பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று. காலையில் உமது பேரன்பையும் எடுத்துரைப்பது நன்று. நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன். புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன். புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன்.
நான் உங்களை வேற்றினத்தாரிடமிருந்து அழைத்து பல நாடுகளிடையே கூட்டி சேர்த்து உங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்ப கொணர்வேன். நான் தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன். நீங்கள் உங்கள் எல்லா அழுக்கிலிருந்தும் தூய்மையாவீர்கள். உங்கள் எல்லா சிலை வழிபாட்டு தீட்டையும் அகற்றுவேன். நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன். புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். உங்கள் உடலிலிருந்து கல்லாலான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன். என் ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். என் நியமங்களை கடைபிடிக்கவும் என் நீதி நெறிகளை கவனமாய் செயல்படுத்தவும் செய்வேன். நான் உங்கள் முன்னோருக்கு கொடுத்த நாட்டில் நீங்கள் வாழ்வீர்கள். அப்போது என் மக்களாய் இருப்பீர்கள். நான் உங்கள் கடவுளாய் இருப்பேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல் இப்போதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன். புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருளுவேன். புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். ஆண்டவரை பாலகரின் மழலையிலும் குழந்தைகளின் மொழியிலும் வலிமையை உறுதிப்படுத்தினேர். ஆண்டவரே, பாலகரின் மழலையிலும் குழந்தைகளின் மொழியிலும் வலிமையை உறுதிப்படுத்தினீர். ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு சிறந்து விளங்குகின்றது. உமது மாட்சியை வானங்களுக்கு மேலாக நிலைப்பெற செய்தீர். பாலகரின் நாவினிலும் குழந்தைகளின் மழலையிலும் வலிமையை உறுதிப்படுத்தி உம் பகைவரை ஒடுக்கினீர். எதிரியையும் பழி வாங்குவோரையும் எளிதாக அடக்கினீர். உமது கை வேலைப்பாடாகிய வானத்தையும் அதில் நீர் பொருத்தியுள்ள நிலாவையும் விண்மீன்களையும் நான் நோக்கும்போது, மனிதரை நீ நினைவில் கொள்வதற்கு அவர்கள் யார்? மானிடரை ஒரு பொருட்டாக எண்ணுவதற்கு அவர்கள் யார் என்று எண்ணத் தோன்றுகிறது. அவர்களை கடவுளாகிய உமக்கு சற்றே சிறியவர் ஆக்கியுள்ளீர். மாட்சியையும் மேன்மையும் அவர்களுக்கு முடியாக சூட்டியுள்ளீர். உமது கை படைத்தவற்றை அவர்கள் ஆளும்படி செய்துள்ளீர். அனைத்தையும் அவர்கள் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தியுள்ளீர். ஆடு மாடுகள், எல்லா வகையான காட்டு விலங்குகள் அனைத்தும் அவர்களுக்கு பணிய வைத்தீர். வானத்து பறவைகள், கடல் மீன்கள், ஆழ்கடலில் நீந்து செல்லும் உயிரினங்கள் அனைத்தையும் அவர்களுக்கு கீழ்ப்படுத்தி உள்ளீர். ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு சிறந்து விளங்குகின்றது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவரே, பாலகரின் மழலையிலும் குழந்தைகளின் மொழியிலும் வலிமையை உறுதிப்படுத்தினீர். ஆண்டவரே, பாலகரின் மழலையிலும் குழந்தைகளின் மொழியிலும் வலிமையை உறுதிப்படுத்தினீர். பேதுரு எழுதிய 2 திருமுகத்திலிருந்து வாசகம். அவர் வாக்களித்தபடியே நீதி குடிகொண்டிருக்கும் புதிய விண்ணுலகமும் புதிய மண்ணுலகும் வரும் என நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அன்பார்ந்தவர்களை, இவற்றை எதிர்பார்த்திருக்கும் உங்களை அவர் மாசு மறுவற்றவர்களாய் நல்லுறவு கொண்டவர்களாய் காணும் வகையில் முழு முயற்சி செய்யுங்கள். நம் ஆண்டவரின் பொறுமையை மீட்பு என கருதுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நான் உம்மை புகழும்போது என் இதழ்கள் பேருவகை கொள்ளும். நான் உம்மை புகழும்போது என் இதழ்கள் பேருவகை கொள்ளும். என் நா உம் நீதியை எடுத்துரைக்கும். நான் உம்மை புகழும்போது என் இதழ்கள் பேருவகை கொள்ளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. நான் உம்மை புகழும்போது என் இதழ்கள் பேருவகை கொள்ளும். முதல் வாசகம். எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. புளித்த திராட்சை பழங்களை பெற்றோர் தின்ன பிள்ளைகளின் பல் கூசிற்றாம் என்னும் பழமொழியை இஸ்ரேல் நாட்டை குறித்து நீங்கள் வழங்குவதன் பொருள் என்ன? என்மேல் ஆணை என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். இப்பழமொழி இஸ்ரேலில் உங்களிடையே வழங்கப்படாது. உயிர் அனைத்தும் எனக்கே சொந்தம். பெற்றோரின் உயிர் என்னுடையது, பிள்ளைகளின் உயிரும் என்னுடையது. பாவம் செய்யும் உயிரே சாகும். ஒருவன் நேர்மையாளனாய் இருந்து நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் மலைகளின் மேல் உண்ணாமலும் இஸ்ரேல் வீட்டாரின் சிலைகளை நோக்கி தன் கண்களை ஏறெடுக்காமலும் பிறர் மனைவியை கரைப்படுத்தாமலும் தீட்டுள்ள பெண்ணை நெருங்காமலும் இருந்தால், அடுத்திருப்பவனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கியவனுக்கு அடைமானத்தை திருப்பிக் கொடுத்து பசித்தவனுக்கு தன் உணவை பகிர்ந்து அளித்து ஆடையின்றி இருப்பவனுக்கு ஆடை அணிவித்து இருந்தால், வட்டிக்கு கொடாமலும் கொடுத்ததற்கு அதிகமாய் பெறாமலும் இருந்து தன் கையால் அநீதி செய்யாது விலகி மனிதரிடையே எழும் வழக்குகளுக்கு நீதியுடன் தீர்ப்பளித்தால், என் நியமங்களையும்
நீதி நெறிகளையும் கடைபிடித்து உண்மை உள்ளவனாக நடந்து கொண்டால் அவன் நீதிமான் ஆவான். அவன் வாழப்போவது உறுதி என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். ஆனால் அவனுக்கு பிறந்த மகன் கட்டுக்கடங்காதவனாயும் இரத்தம் சிந்துபவனாகவும் முன் சொல்லியவற்றுள் ஒன்றை பிறருக்கு செய்யாதவனாகவும் இருந்தால், தந்தை இவற்றுள் எதையும் செய்யாதிருக்க மகனோ மலைகளின் மேல் படைக்கப்பட்டதை உண்டு பிறர் மனைவியை கரைப்படுத்தி எளியவரையும் வறியவரையும் ஒடுக்குபவனாகவும் கொள்ளையிடுபவனாகவும் அடைமானத்தை திருப்பி தராதவனாகவும் சிலைகளை வணங்குபவனாகவும் அருவருப்பானதை செய்பவனாகவும் வட்டிக்கு கொடுப்பவனாகவும் கொடுத்ததற்கு அதிகமாக வாங்குபவனாகவும் இருந்தால் அவன் வாழ்வானோ? அவன் வாழ மாட்டான். அருவருப்பான இவற்றையெல்லாம் அவன் செய்துள்ளதால் அவன் சாவது உறுதி. அவனது இரத்தப்பழி அவன் மேலேயே இருக்கும். பாவம் செய்பவரே சாவர். பிள்ளைகள் பெற்றோரின் குற்றத்தை சுமக்க மாட்டார்கள். அவ்வாறே பெற்றோரும் பிள்ளைகளின் குற்றத்தை சுமக்க மாட்டார்கள். நீதிமானின் நீதி அவன் மீது இருக்கும், பொல்லாரின் பொல்லாங்கு அவன் மீது இருக்கும். தீயவரோ தாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் விட்டு மனம் மாறி என் நியமங்கள் அனைத்தையும் கைக்கொண்டு நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் அவர்கள் வாழ்வது உறுதி. அவர்கள் சாகார். அவர்கள் இழைத்த தவறுகள் அனைத்தும் அவர்களுக்கு எதிராக நினைக்கப்பட மாட்டா. அவர்கள் கடைபிடித்த நேர்மையின் பொருட்டு அவர்கள் வாழ்வர். உண்மையில் பொல்லாரின் சாவையா நான் விரும்புகிறேன்? அவர்கள் தம் வழிகளிலிருந்து திரும்பி வாழ வேண்டும் என்பதென்றோ என் விருப்பம் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். நேரியவர் தம் நேரிய நடத்திலின்று விலகி தவறிழைத்து பொல்லாரைப் போல் வெறுக்கத்தக்கவற்றை எல்லாம் செய்தால் அவர்கள் வாழ்வாரோ? அவர்கள் கடைபிடித்த நேர்மையானது எதுவும் நினைக்கப்பட மாட்டாது. அவர்கள் இழைத்த துரோகத்தின் பொருட்டும் செய்த பாவத்தின் பொருட்டும் அவர்கள் சாவர். ஆயினும் தலைவரின் வழி செம்மையானதாக இல்லை என்று நீங்கள் சொல்கிறீர்கள். இஸ்ரேல் வீட்டாரை கேளுங்கள், என் வழியா நேர்மையற்றது? உங்கள் வழிகள் அன்றோ நேர்மையற்றவை? நேரியவர் தம் நேரிய நடத்திலின்று விலகி தவறிழைத்தால் அவர்கள் தாம் இழத்த தவற்றின் பொருட்டு சாவர். பொல்லார் தாம் செய்த பொல்லாப்பிலின்று விலகி நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் தம் உயிரை அவர்கள் காத்து கொள்வர். அவர்கள் உண்மையை கண்டு உணர்ந்து தாம் செய்த குற்றங்கள் அனைத்திலிருந்து விலகிவிட்டால் அவர்கள் வாழ்வது உறுதி. அவர்கள் சாக மாட்டார். ஆயினும் தலைவரின் வழி நேர்மையானதாக இல்லை என இஸ்ரேல் வீட்டார் சொல்கிறார்கள். இஸ்ரேல் வீட்டாரை, என் வழிகளா நேர்மையற்றவை? உங்கள் வழிகளோ நேர்மையற்றவை. எனவே இஸ்ரேல் வீட்டாரை, ஒவ்வொரு மனிதரையும் அவர்களுடைய வழிகளை கொண்டே நான் தீர்ப்பிடுவேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். மனம் மாறி உங்கள் குற்றங்கள் அனைத்தையும் விட்டு விலகுங்கள். அப்போது தீமை உங்கள் வீழ்ச்சிக்கு காரணமாயிராது. எனக்கு எதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டு விடுங்கள். புதிய இதயத்தையும் புதிய மனத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இஸ்ரேல் வீட்டாரை, நீங்கள் ஏன் சாக வேண்டும்? எவருடைய சாவிலும் நான் இன்பம் காண்பதில்லை என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். எனவே மனம் மாறி வாழ்வு பெறுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இரண்டாம் வாசகம். ஆறுதல் எனும் கட்டு போடுவீராக. மறைநூல் கூறுகின்றது, இறைவன் தாம் ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு மகனையும் கண்டித்து திருத்துகின்றார். ஆனால் தீய ஆயன் கூறுவதாவது, ஒருவேளை நான் விதிவிலக்காய் இருக்கலாம். கண்டித்து திருத்தும் துன்பங்களினின்று அவன் விலக்கப்பட்டிருந்தால் இறைவனது பிள்ளைகளில் ஒருவனாக அவன் எண்ணப்பட மாட்டான். நீங்கள் சொல்லலாம், இறைவன் உண்மையிலேயே ஒவ்வொரு மகனையும் தண்டிக்கிறாரா? ஆம், ஒவ்வொருவரையும் தண்டிக்கிறார். தம் ஒரே மகனை தண்டித்ததை போன்றே தண்டிக்கிறார். தந்தையின் தன்மை கொண்டு இறைவனுக்குரிய வடிவில் தந்தைக்கு நிகரான அவரது ஒரே மகனான வார்த்தை வழியாகவே அனைத்தும் படைக்கப்பட்டன. இம்மகன் தண்டிக்கப்பட இயலாது.
இதன் பொருட்டே தசையினால் அவர் உடுத்தப்பட்டார். இவ்வாறு கண்டித்து திருத்துவது என்னவென்பதை அவர் அறிவார். பாவமற்ற தன் ஒரே பேரான மகனை இறைவன் தண்டிக்கிறார். பாவத்தோடு இருக்கும் ஒரு தத்து பிள்ளையை அவர் தண்டிக்காமல் விடுவாரோ? நாம் தத்தெடுக்கப்பட்டோமென அப்போஸ்தலர் கூறுகின்றார். நாம் பிள்ளைகளாக தத்தெடுக்கப்பட்டோம். இவ்வாறு ஒரே மகனோடு நாம் உடன் உரிமையாளர்கள் ஆகின்றோம். மேலும் நாம் அவரது உரிமை சொத்தாகின்றோம். என்னிடம் கேள், மக்களினங்களை உன் உரிமை சொத்தாக நான் உமக்கு அளிப்பேன். கிறிஸ்து தம் சொந்த துன்பங்களினால் நமக்கு ஒரு உதாரணத்தை அளித்தார். ஆனால் பலவீனமாய் உள்ள ஒருவன் தவறான நம்பிக்கையால் வஞ்சிக்கப்படவோ பயத்தினால் உடைக்கப்படவோ கூடாது. இல்லையேல் சோதனைகள் வரும்போது அவன் தோல்வியுறலாம். அவனுக்கு சொல், சோதனைக்காக உன் ஆன்மாவை ஆயத்தப்படுத்து. ஒருவேளை அவன் தடுமாறத் தொடங்குகின்றான், பயத்தோடு நடுங்குகின்றான். ஒருவேளை அவன் அணுகுவதற்கு தயங்குகின்றான். மறைநூலில் அவனுக்குரிய இன்னொரு பகுதி உங்களிடம் உள்ளது. இறைவன் பிரமாணிக்கமுள்ளவர். உன் சக்திக்கு மீறி நீ சோதிக்கப்பட அவர் அனுமதிக்க மாட்டார். வரவிருக்கும் சோதனைகளை குறித்து போதிக்கும் பொழுது இவ்வாக்குறுதியை அளிப்பீர்களாகில் பலவீனமாய் உள்ள மனிதனை நீங்கள் பலப்படுத்துவீர்கள். அளவிற்கு அதிகமான அச்சத்தினால் ஒருவன் பின்தங்கும்போது இறைவனின் இரக்கத்தை அவனுக்கு வாக்களிப்பீர்களாக. சோதனைகள் இல்லாது போகும் என்பதில்லை, ஆனால் ஒருவன் தாங்குவதற்கும் மீறி சோதிக்கப்பட இறைவன் அனுமதிக்க மாட்டார். இவ்விதமாக உடைந்தவற்றிற்கு நீங்கள் கட்டு போடலாம். வரவிருக்கும் சோதனைகளை குறித்து கேள்விப்பட்டதும் சிலர் இன்னும் அதிகமாய் ஆயுதங்களை அணிந்து கொண்டு கிண்ணத்தை வெறுமையாக்க ஆவல் கொண்டுள்ளதைப் போல் நடந்து கொள்கின்றனர். விசுவாசிகளின் சாதாரண மருந்து அவர்களுக்கு சிறியதாய் தோன்றுகிறது. அவர்களை பொறுத்த மட்டில் வேத சாட்சிகளின் மாட்சிமை மிக்க மரணத்தையே அவர்கள் நாடுகின்றனர். மற்றவர்களோ வரவிருக்கும் சோதனைகளை குறித்து கேள்விப்பட்டு அவை வந்ததும் அவை வந்துதான் ஆக வேண்டும் அவர்கள் உடைந்தவர்களாயும் முடவர்களாயும் மாறுகின்றனர். இருப்பினும் கிறிஸ்தவனுக்கு இத்தகையவை நேரிடுவது சரியே. உண்மை கிறிஸ்தவனாக இருக்க விரும்புபவனை தவிர வேறு எவனும் இவற்றை உயர்வாக கருதுவதில்லை. ஆறுதலினும் கட்டுப்போடுங்கள், உடைந்தவற்றை ஒன்று சேருங்கள். இதை சொல்லுங்கள், அஞ்சாதீர்கள். நீங்கள் விசுவசித்த இறைவன் சோதனையில் உங்களை கைவிடுவதில்லை. இறைவன் பிரமாணிக்கமுள்ளவர். உங்கள் சக்திக்கு மீறி சோதிக்கப்பட உங்களை அவர் அனுமதிப்பதில்லை. இதனை கூறுவது நான் அல்ல, மாறாக அப்போஸ்தலரே. மேலும் அவர் கூறுகின்றார், அவரது சோதனையை என்னில் பேசும் கிறிஸ்துவின் சோதனையை ஏற்றுக்கொள்ள நீங்கள் விரும்புகின்றீர்களா? இதனை நீங்கள் கேட்கும்போது இதனை கிறிஸ்துவிடமிருந்தே கேட்கின்றீர்கள். இஸ்ரேலுக்கு புல்வெளியை தரும் ஆயனிடமிருந்தே நீங்கள் கேட்கின்றீர்கள். ஏனெனில் அவரை குறித்து இங்கனம் கூறப்பட்டுள்ளது, அளவோடு பருகுவதற்கு கண்ணீரை நீர் எமக்கு தருவீர். அப்போஸ்தலர் கூறுகின்றார், உங்கள் சக்திக்கு மீறி சோதிக்கப்பட அவர் உங்களை அனுமதிப்பதில்லை. இதனையே இறைவாக்கினரும் சொல்ல நினைத்து இவ்வார்த்தைகளை சேர்க்கின்றனர். அளவோடு இறைவன் கடிந்துரைக்கின்றார், ஆனால் உற்சாகம் ஊட்டவும் செய்கின்றார். அவர் அச்சத்தை வருவிக்கின்றார், அவர் ஆறுதலையும் கொணர்கின்றார். அவர் அறைகின்றார், குணப்படுத்தவும் செய்கின்றார். அவரை புறக்கணியாதீர்கள். ஆயரான புனித அகுஸ்தினார் மேய்ப்பர்களை குறித்து ஆற்றிய பிரசங்கம். இன்றைய நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் பெரும் திரளான மக்கள் எல்லா ஊர்களிலிருந்தும் இயேசுவிடம் கூடி வந்தபோது அவர் உவமை வாயிலாக கூறியது, விதைப்பவர் ஒருவர் விதைக்க சென்றார். அவர் விதைத்த போது சில விதைகள் வழியோரம் விழுந்து மிதிப்பட்டன.
வானத்து பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் பாறை மீது விழுந்தன. அவை முளைத்த பின் ஈரமில்லாததால் கருகிப் போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளின் நடுவே விழுந்தன. கூடவே வளர்ந்த முட்செடிகள் அவற்றை நெருக்கிவிட்டன. இன்னும் சில விதைகளோ நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை வளர்ந்து 100 மடங்கு விளைச்சலை கொடுத்தன. இவ்வாறு சொன்னபின், கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று உரக்க கூறினார். இந்த உவமையின் பொருள் என்ன என்று அவருடைய சீடர் அவரிடம் கேட்டனர். அதற்கு இயேசு கூறியது, இறையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது மற்றவர்களுக்கு எல்லாம் உவமைகள் வாயிலாகவே கூறப்படுகின்றன. எனவே அவர்கள் கண்டும் காண்பதில்லை, கேட்டும் புரிந்து கொள்வதில்லை. இந்த உவமையின் பொருள் இதுவே. விதை இறைவார்த்தை. வழியோரம் விழுந்த விதைகள் அவ்வார்த்தைகளை கேட்பவர்களுள் சிலரை குறிக்கும். அவர்கள் நம்பி மீட்பு பெறாதவாறு அலகை வந்து அவ்வார்த்தையை அவர்கள் உள்ளத்திலிருந்து எடுத்து விடுகிறது. பாறை மீது விழுந்த விதைகள் அவ்வார்த்தையை கேட்கும்போது அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்பவர்களை குறிக்கும். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள். சிறிது காலமே அவ்வார்த்தையை நம்புவார்கள். சோதனை காலத்தில் நம்பிக்கையை விட்டு விடுவார்கள். முட்செடிகளுக்குள் விழுந்த விதைகள் வார்த்தையை கேட்டும் கவலை, செல்வம், வாழ்வில் வரும் இன்பங்கள் போன்றவற்றால் நெருக்கப்பட்டு முதிர்ச்சி அடையாதிருப்பவர்களை குறிக்கும். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளோ சீரிய நல் உள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருகிறவர்களை குறிக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். சக்கரியாவின் பாடலும் முன்மொழியும். ஆண்டவரே, எங்கள் கால்களை அமைதி வழியில் நடக்க செய்தருளும். ஆண்டவரே, எங்கள் கால்களை அமைதி வழியில் நடக்க செய்தருளும். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்ற செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார். அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவரிட்ட ஆணையை நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாள் எல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய். இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல் இப்போதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆண்டவரே, எங்கள் கால்களை அமைதி வழியில் நடக்க செய்தருளும். ஆண்டவரே, எங்கள் கால்களை அமைதி வழியில் நடக்க செய்தருளும். மன்றாட்டுகள். கடவுளுடைய கொடை பயப்படும் மனப்பான்மை அல்ல, மாறாக வல்லமையும் அன்பும் சுய கட்டுப்பாடும் உள்ள ஆவியாகும். எனவே முழு நம்பிக்கையோடு நாம் வேண்டுவோம். தந்தையே, உம் ஆவியாரை எங்களுக்கு அனுப்பியருளும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளுமானவர் போற்றி. கிறிஸ்துவில் நீர் எங்களுக்கு எல்லா ஆன்மீக ஆசியையும் கொடுத்துள்ளீர். தந்தையே, உம் ஆவியாரை எங்களுக்கு அனுப்பியருளும். தூய ஆவியாரின் வல்லமையால் மரியா கிறிஸ்துவை உலகிற்கு கொடுத்தார். திருச்சபையின் வழியாக இன்று மீண்டும் மனித உள்ளங்களில் பிறப்பாராக. தந்தையே, உம் ஆவியாரை எங்களுக்கு அனுப்பியருளும். தந்தையே, உமது தூய ஆவியார் எங்களை தனிமையிலிருந்து வெளிக்கொணர்வாராக. குருடர்களுக்கு பார்வை கொடுக்கவும் ஒளியின் வார்த்தைகளை பறைசாற்றவும் வாழ்வின் நிறைவை நாங்கள் ஒரு சேர கண்டுகொள்ளவும் அவர் எங்களை வழிநடத்தி செல்வாராக. தந்தையே, உம் ஆவியாரை எங்களுக்கு அனுப்பியருளும். உமது ஆட்சிக்காக நாங்கள் எடுக்கும் முயற்சிகள் சுயநலத்தாலோ அச்சத்தாலோ குன்றிவிடாமல் இருப்பதாக. படைப்பனைத்தும் தூய ஆவியாரால் புத்துயிர் பெறவும்
எங்கள் இல்லங்களெல்லாம் மீட்படைந்த உலகிற்கு சான்று பகரவும் அருள் புரிவீராக. தந்தை உம் ஆவியாரை எங்களுக்கு அனுப்பியருளும். நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுகள். ஆண்டவரின் இறைவேண்டல். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரலும். கிறிஸ்துவின் சமாதானம் உம் ஆன்மாவோடு இருப்பதாக. இறுதி மன்றாட்டு. என்றும் வாழும் எல்லாம் வல்ல கடவுளே, உண்மை ஒளி நிலை வாழ்வு இவற்றின் பெருஞ்சுடரே, இக்காலை வேளையில் பாவ இருளை அகற்றி உமது திருவருகையின் மகிமையால் எம் உள்ளங்களை நிரப்பியருளும். உம்மோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உமது திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமையில் அனைத்திருந்து பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமீன்.